மோட்டர் சுவிட்ச் அது போன் பீஸ் இப்போ சுவிட்ச் ஆஃப் தானா போயிடுச்சு. எல்லாம் வந்து போயிடுச்சு. அதுதான் அந்த சுவிட்சை மாற்றுறது. இப்போ அதுக்கு போல் அந்த ஒரு சுவிட்ச் போதுமா? கரண்ட் ஆஃப் பண்ணாமல் தானே பண்ணிட்டுக்கிற? ஆஃப் பண்ண சொல்லுவா. தேவையில்லடா அந்த கரண்டா. செருப்பு நீ போட்டுக்கிறியா? நான் திரும்ப வச்சேன்னா எனக்கும் தானே அடிக்கும். காலையில் செப்பல் போடலி. ஏய் ஒரு சுவிட்சுக்கு ஊட்டியே காலி பண்ணுறாரு. மோட்டர் என்ன ஆகுறா? ரன் ஆகுமா? மோட்ரு காயில் போயிடுச்சுன்னா சுவிட்ச் ஆனில் இருந்துச்சுடா. அப்போ மோட்ரு காயில் போயிடுச்சுன்னா இப்போ இப்போ அந்த நெட்டில் கை வச்சாலும் சாக்கு அடிக்குமா? எங்கள் தண்ணி வரவே இல்லை. தண்ணி காட்டணும் ஒரு போடு.